பப்பாயா அல்வா பண்ண போகிறோங்க. இது பப்பாயா எங்கள் வீட்டில் காய்ச்ச பழம். இது முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நெய், ஒரு 4 ஸ்பூன் நெய் தேவைப்படும். கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணுங்க மிக்சியில் போட்டு இப்போது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். பப்பாயா இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணுங்க. அதில் முந்திரி வறுத்துக்கணும். முந்திரி வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுன்னு இந்த பேஸ்ட் போட்டு வதக்கணுங்க. பப்பாயா பேஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு உடனே சக்கரை போடணுங்க. 1/2 கப் சக்கரை போட்டுங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட் இது 2 கப்பு இருந்துங்க. இதுக்கு 1/2 கப்பு சக்கரை எடுத்துக்கணும். உங்கள் ஸ்வீட்டு பார்த்து தேவைக்கேற்ற மாதிரி போட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரணுங்க. அதில் நல்லா திக்காக வந்துடும். ஏலக்காய் பொடி போடணுங்க. இறக்க சொல்ல 1 ஸ்பூன் நெய்யுங்க. நெய் விட்டுக்குங்க. கிண்டி இறக்கும் போது 1 ஸ்பூன் நெய் போட்டுட்டு முந்திரி போடணுங்க. பப்பாளி பழம் அல்வா ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணா தட்டில் போட்டுட்டு பர்பி மாதிரி கட் பண்ணிக்கலாம், பீஸ் பீஸாக. அதுவும் செய்யலாம். சாப்பிட்டு எப்படி தான் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching this video. Subscribe and like our channel.